ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாவம் அல்ஃபா மில்க்கு கட்டிக்கிச்சு போல். ஏதாவது சுடு தண்ணி வச்சு இப்படியே பிள்ளைக்கு ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாவம். அம்மா வலிக்குதாம்மா? வலிக்குதுடி என்னோட தங்கமே. காமி காலை காமி காமி இப்படியே காமி. பாவம் கஷ்டப்படுறான். கிட்டக்க வந்து படுத்துக்கிட்டு தடையை கொடுக்க சொல்கிறான். நேற்று சுடு தண்ணி ஒத்தரம் கொடுத்தேன். அது நான் என்ன தான் பால் இருக்கும்ல, பால் கட்டிக்கிச்சு போல பிள்ளைக்கு. பாவம் வலிக்குதுடி. ஆமாம் கேட்குதா? அப்போ வலி கேட்குதா? கேட்குதா? நல்லா இருக்கா? பாவம்பா. அம்மா சுடு தண்ணி வச்சுக்கிறேன். பட்டு உட்கார மாட்டா. அதுக்கு வலி இருக்கிறதுனால தான் அதை நம்ம செய்யும், ஒத்து கொடுக்கவும் அது பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு கொஞ்சம் மாற்றி கொடுக்கணுமா? சரி கேட்குதாடா? சுடு கேட்குதா? அம்மாவே என்னோட தங்கமே, அடுத்த வாட்டி நல்ல பிள்ளையா குட்டி போட்டுறேன். சரியாடி தங்கம்? பாவம்பா எப்படி ஆனிச்சுன்னு எனக்கே தெரியல. சத்து இல்லை போல் அப்புக்குட்டிக்கு. என்னடிம்மா? மீன் தான் சாப்பிடுதுங்க, கேட் ஃபுட்டு தான் சாப்பிடுதுங்க, வீட்டு சாப்பாடு தான். அப்படி இருந்தும் இதுங்களுக்கு அப்படியே கல் மாதிரி இருந்துச்சு நேற்றெல்லாம். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இந்த சுடுதண்ணி ஒத்தரம் கொடுத்தா கொஞ்சம் கேட்குது. அவளுக்கு நல்லா இருக்கிறதுனால தான் அவள் வந்து அப்படியே காமிச்சிட்ருக்கா. அம்மாவை, என்னோட அம்மாவை, அலிஃபாம்மா என் தங்கம் கேட்குதுடி. அந்த சூடு கேட்குது பாருங்க. அவளுக்கு சூடு கேட்குது. அடியோ அண்ணா பெத்தவள. என்னடா அம்மா குட்டி கட்டியாக இருக்கு. கட்டியாக உள்ள இடத்துலலாம் வச்சுங்க. படுத்துக்க அப்படி தான். கால் நீட்டிங்க, கால் நீட்டிங்கடா தாங்க, கால் நீட்டிங்க. சரி, நம்ம வீட்டில் வளர்க்குறோம், அதனால இதுங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. நம்ம பார்த்து நம்ம செய்கிறோம், அதுங்க நம்ம கிட்ட வருது. ஆனால் வெளியில் உள்ள ஜீவராசிலாம் பாவம்ல, இது மாதிரி தானே கஷ்டப்படுங்க. அதுங்களுக்கும் அப்படி தானே வலிக்கும். என்னம்மா என்னோட அம்மாவாடி நீ, என் தங்க முடி சரியா போயிடுடி. உன்னோட தங்க பிள்ளைய, என் பட்டு பிள்ளைய. சரிம்மா அம்மாவே. இதுக்கு எவ்வளோ வலி இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வந்து கோஆப்ரேட் பண்ணுது பார்த்தீங்களா? சரி ஓகே அம்மாவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் பிள்ளைக்கு ஒத்தரம் கொடுத்துக்கிறேன். அந்த